வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, இடி விழுந்த மரங்களில் என்னென்னலாம் பாதிப்பு வருது, அதை எப்படி விவசாயிகள் தடுக்கணும். இடி விழுகிறத தடுக்க முடியாது, இருந்தாலும் ஒரு மரத்தில் இடி விழுந்துருச்சு, அதற்கு என்னென்னலாம் இனி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதை எப்படி நம்ம பராமரிக்கணும், அதை பற்றின தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் மரம் ஏன் இதை மாதிரி மட்டை கருகிட்டு சாறு வடிஞ்சு அப்படியே படுறதுக்கு காரணம் இருக்கிற பயிர்களிலேயே அதிக இடிய உள்வாங்குற பயிர் தென்னைதான். இப்ப 40,000 வோல்டேஜ் ஒரு தென்னை மரத்துல விழும்போது தென்னை மரத்துல இருக்கிற சத்துக்களை உரைய வச்சு அதை அப்படி அழிச்சு. அதனாலதான் உங்களுக்கு அந்த 20 மரம் உடனடியா சாகாது. இந்த மின்னல் வராம இருக்கிறதுக்கு தான் நாங்க பசுமை பூமி இப்ப அந்த மரம் உங்களுக்கு ஏறக்குறைய அதுல எத்தனை மரம் பட்டிருக்கு மேடம்? அது ஒரு டோட்டலா ஒரு 20 மரம். இது எவ்வளவு நாளா பட்டுக்கிட்டு இருக்கு மேடம்? ஒரு 3 months. 3 months. இது என்ன காரணம் சொன்னா மேடம், இந்த செம்மண்ணை பொறுத்தளவு மேடம் எந்த வியாதியும் வராது. ஆனா செம்மண்ணுக்கு தேவை ஈர தண்ணி அதிகமா வேணும். உங்க மரம் ஏன் இதை மாதிரி மட்டை கருகிட்டு சாறு வடிஞ்சு அப்படியே படுறதுக்கு காரணம் இது லைட்டனிங் எஃபெக்ட்னு சொல்றது. அதாவது இடி மின்னல் சொல்லுவோம் பாத்தீங்களா, மின்னல் தென்னை மரத்தை அதிகமா அட்டாக் பண்ணும். அதனாலதான் நீங்க இடி வெட்டுற நேரமோ மழை நேரங்கள்ல கண்டிப்பா தென்னை மரத்தூர்ல நிக்க கூடாது. இருக்கிற பயிர்களிலேயே அதிக இடிய உள்வாங்குற பயிர் தென்னை தான். ஏன் அந்த மரம் படுதுன்னு சொன்னா மேடம், ஒரு மின்னலினுடைய கரண்ட் பார்த்தா 40,000 வோல்டேஜ். அப்ப 40,000 வோல்டேஜ் ஒரு தென்னை மரத்துல விழும்போது தென்னை மரம் என்ன ஆகும்னு சொன்னா, உள்ள இருக்கிற நம்ம எப்படி கருகி சாம்பல் ஆகுதோ அதே மாதிரி அந்த உள்ள இருக்கிற அந்த ரத்தங்கள் அது தென்னை மரத்துல இருக்கிற சத்துக்களை உரைய வச்சு அதை அப்படியே அப்படியே ஸ்கேட்டரிங் ஆயிரும். ஒரே மரத்துல அப்படியே விழுகாது, அப்படியே சிதறும். அதனாலதான் உங்களுக்கு அந்த 20 மரம் உடனடியா சாகாது. ஆமா சார், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா 4 அடியில வரும். அப்படியே இப்ப கூட ஒரு மரம் பட்டிருக்கு. அது காரணம் 100க்கு 100 வாட நோய் கிடையாது, இது மின்னல். இத பற்றி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மின்னல் வராம இருக்கிறதுக்கு தான் நாங்க பசுமை பூமி இந்த செம்மரம் இருக்கு பாத்தீங்களா, செம்மரம் அதை வேலி ஓரம் நட சொல்றது. அது இடிய தாங்க இல்லாட்டி நம்ம இடி தாங்கி செட் பண்ணணும். நம்ம வீட்டுல இடி தாங்கி வைக்கிற மாதிரி சில விவசாயிகள் தோப்புகள்லயே இடி தாங்கி வச்சிருக்காங்க, அது வைக்கலாம். ஏன்னா மின்னல் நம்மளுக்கு இல்ல, நிறைய விவசாயிகளுக்கு லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் இடியினால பட்டுக்கிட்டு இருக்குன்னு அரசாங்கத்தினுடைய சர்வே தெரிவிக்கிறாங்க. நீங்க செம்மரம் நடுங்க. அடுத்து அந்த நோய் பரவும். ஒரு மரத்துல அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் 3 மாதமா உங்களுக்கு பட்டுக்கிட்டே வருது. இது இன்னும் படாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும் சொன்னா, அந்த தோட்டம் முழுவதும் ஒரு மூட்டை உப்பை எடுத்து விதைச்சு விட்டுருங்க. அந்த குண்டுக்கு மட்டும் ஒரு குண்டுங்கன்னா ஒரு 20 தென்னை மரம் இருந்தா ஒரு 20 கிலோவா எங்கும் விதைச்சு விட்டுருங்க. தண்ணி அதிகமா கொடுங்க. அந்த இடி விழுந்த மரங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமா கொடுங்க. அந்த சாறு வடியுது பாத்தீங்களா, அந்த சாறு வடிகிற இடங்கள்ல எல்லாமே தார் அடிச்சு விடுங்க. ஜப்பான் பிளாக்னு சொல்லிட்டு கோல் தாருன்னு சொல்லி கடையில விற்பாங்க. அந்த தாரை மண்ணெண்ணெயோட கலந்து அந்த வடிகிற இடத்தை கம்பிள்ட்டு அடிச்சு விட்டுருங்க. அந்த தென்னை மரத்தை சுத்தி இப்ப இடி விழுந்திருக்குன்னா அந்த சுத்தி உள்ள மரங்களுக்கு ஒரு 100 கிராம் காப்பர் சல்பேட் வாங்கி எல்லா மரத்துக்கும் போட்டுக்கிட்டு, ஒரு மரத்துக்கு எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு 1 கிலோ, வேம்னு ஒரு உரம் இருக்கு, வாஸ்குலர் அர்பஸ்குலர் மைக்ரோரைசா, அது புது வேற இறங்கு. ஏன்னா வேற என்ன அதுல செத்து இருக்கு. முடிஞ்சா கொஞ்சம் இலதலையும் போட்டு குப்பை சாணி போட்டு போடுங்க. போட்டு ஈரத்தை பாதுகாத்தாலே அடுத்த மரத்துக்கு பரவாது. இந்த மாதிரி பண்ணனா அந்த இடியினுடைய பிரச்சனையிலிருந்து நம்ம தென்னை மரத்தை இலகுவாக பாதுகாக்கலாம். நம்ம பசுமை பூமி வருகைக்கு முன்னாடி உங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சு. இப்போ எங்க பசுமை பூமி வருகைக்கு பிறகு உங்களுடைய மனநிலையில என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு மேடம்? ஓரளவு தெளிவாயிரும் தெரியுது. இப்போ ஓரளவு தெளிவாயிட்டீங்க. நம்ம இன்னும் திரும்ப 13,000 தென்னை மரத்தோட இதுக்கு தெளிவா, ஆமா, இன்னும் ஒரு 13,000 15,000 காய் நம்ம வெட்டலாம்
அந்த ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வந்துருச்சுன்னா மேடம், தென்னை மரத்தை பிள்ளையாக ஏறக்குறைய ஒரு 300 பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு சில டவுட்டுகள் இருந்துச்சு, அதை நம்ம இதுவரைக்கும் கிளியர் பண்ணிட்டோம். ஆகையா நீங்க ஒவ்வொரு விவசாயிகளும் தயவு செய்து உங்க தோட்டத்துல பசுமை பூமியை ஒரு தடவை வர சொல்லி உங்க பிரச்சனைகளை பார்த்து நேரடியாக அதனுடைய பிரச்சனைகளை முடிவு காண வேண்டும் என்று கூறி உயர்திரு மிஸ்டர் ஜெயராமன் சார் அவர்களுக்கு திரும்பவும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அனைத்து பயிர்களுக்கும் ஏற்ற ஒரே உரம், குறைந்த செலவில் அதிக மகசூல் பெற, எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு. பயன்படுத்துங்கள் பசுமை பூமியின் கற்பக ஆர்கானிக் கலப்புரம். இதை தென்னை, காய்கறி பயிர்கள், மரப்பயிர்கள், பழக்கன்றுகள், ரப்பர், காப்பி, தேயிலை, நிலக்கடலை போன்ற அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் 16 வகையான ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கிய கற்பக ஆர்கானிக் கலப்புரத்தை பயன்படுத்துவீர். இயற்கை விவசாயத்தை மேன்மையடைய உங்கள் தென்னையில் இலைக்கருகள், இலைப்புள்ளி நோய் பிரச்சனையா? குறும்பை, உதிர்தல், ஒல்லிக்காய் பிரச்சனையா? கட்டக்குருத்து, தலை சிறுத்தல் பிரச்சனையா? வாடல் நோய் தொல்லையா? ஆமாங்க, இந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம்? இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக சிங்க் சல்பேட், ஃபெரஸ் சல்பேட், மேக்னீஸ் சல்பேட், காப்பர் சல்பேட், போரான், மெக்னீசியம், மோலிப்டினம் இதெல்லாம் கொடுக்கணும். இவ்வளவும் தனித்தனியா வாங்கணுமா? அப்படி வாங்குறதா இருந்தா எங்க போய் வாங்குறது? அதிக செலவாகும் போலவே. அந்த கவலையே வேண்டாம், விடுங்க. இதெல்லாம் சரியான விகிதத்தில் இருக்கிற நமது பசுமை பூமியின் தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி பயன்படுத்துங்க. ஓ அப்படியா? அது எப்படி பயன்படுத்தணும்? கொஞ்சம் தெளிவா தான் சொல்லுங்களே. இதை தென்னை மர தூரிலிருந்து 1 அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து 6 மாதத்துக்கு ஒரு முறை உரமா வைக்கணும். இதை மற்ற உரங்களோடு கொடுக்க கூடாது, தனியாகத்தான் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தும் போது மண் இறுக்கத்தை குறைத்து வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி தென்னையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வை கொடுக்கிறது. எனவே நமது பசுமை பூமியின் தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர். விவசாயிகளே, குப்பை, சாணி, எரு கிடைக்கவில்லையா? கவலை வேண்டாம். பசுமை பூமியின் பூம் பூம் பூஸ்டரை வாங்கி பயன்படுத்துவீர். 1 கிலோ பூம் பூம் பூஸ்டரானது 7000 கிலோ, அதாவது 7 டன் தொழு உரத்திற்கு சமமான தங்க பஸ்பம் பூம் பூம் பூஸ்டர் பசுமை பூமியின் கிடைக்கும். வாங்கி பயன்படுத்துவீர்.